ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டவர் ஃபேன் சின்ன ப்ராப்ளம் காரணமாக கழட்டி பார்த்தா எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்களேன். இந்த டஸ்ட்டு வந்து நான் வேணால் ஃபேன் ரொட்டேஷன் ஆகும்போது நம்மளுக்கு தெரியாமல் நம்ம சுவாசிக்கிற மாதிரியும் ஆகிடும். அதனால் டவர் ஃபேன் வாங்குறவங்க அது மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அட்லீஸ்ட் 6 மந்த்துக்கு ஒன்ஸாவது இதை கழட்டி கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பின் இதுதான் ரொட்டேஷன் ஆகுது. இதுலேருந்து தான் காற்று நம்மளுக்கு அவுட்புட்டில் வெளியே வரும். இந்த ஸ்பின் வந்து இது இப்போ நான் கையில் சுற்றுறேன் இல்லையா, இது கூட இது மாதிரி ஒட்டியிருக்கணும். இந்த பக்கம் ஒட்டியிருக்க மாதிரியே இந்த பக்கத்தில் ஒட்டி இருக்கும். ரன்னிங்கில் சவுண்டு வருதுன்னு கழட்டி பார்த்தா 2 ஜாயிண்ட் தான் ஒட்டி இருந்தது, மிச்சது எல்லாமே ஒட்டாமல் இருந்தது. இப்போ அதுவும் பிஞ்சிருச்சு. இது ஒட்ட முடியுமான்னு தெரியல. ஒட்டினாலும் ரன்னிங்கில் வேகமாக ஓடும்போது அது கலண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பவுலே செட்டாக மாற்றுறதுங்கிறது ரொம்ப சேஃப்டியான விஷயம். அதனால் என்னோட சஜஷன் என்னென்னா, டவர் ஃபேன் வாங்குறத விட டேபிள் ஃபேன் வாங்குறது ரொம்ப பெட்டராக இருக்கும். இந்த அளவுக்கு அதில் ரொம்ப தூசு குப்பெல்லாம் சேராது. அதை நீங்கள் கழட்டி க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இதை கழட்டி தான் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸ் ரொம்ப இதில் அதிகமாக வருது. அந்தளவுக்கு காற்று வருதோ அதே மாதிரி அந்தளவுக்கு நாய்ஸும் நைட்டில் டிஸ்டர்பன்ஸாக வந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு இந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதெல்லாம் நீங்கள் கழட்டி தான் க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் டேபிள் ஃபேன்லாம் அந்த மாதிரி கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே பேரிங் வரும். இந்த பேரிங்கில் நீங்கள் கழட்டிட்டு மாட்டும்போது ஒரு லூப்ரிகேஷனுக்காக ஏதாவது ஆயில் விடணும். அப்படி ஆயில் விட்டால் தான் இதனால் ஃப்ரீயாக சுற்றும். அப்படி இல்லைனா சில டைமில் வந்து அம்மிங் சவுண்டு மட்டும் வரும், மோட்டர் ரொட்டேஷன் ஆகாமல் நின்றுடும். இப்போ நான் எதுக்காக இதை கழட்டணும், என்ன சவுண்டு வருது, எந்த நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ்னு சொன்னனோ அதை நான் இப்போ போட்டு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நேரில் இன்னும் அதிகமாக இருக்கும் கேட்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாகவே இருக்கும், எப்போவுமே ஸ்டாப் ஆகாது. இது ஃபேன் ஆஃப் பண்ணுற வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கும் சவுண்டு. எனக்கு தெரிஞ்சு டவர் ஃபேன் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் கம்பெனி ஐட்டமாக வாங்கிட்டு போயிடணும். இந்த மாதிரி சாதாரண லோக்கல் ரேட்டு கம்மியில் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு நீங்கள் டேபிள் ஃபேனே வாங்கிட்டு போயிடலாம். உங்களால் ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, கழட்டி க்ளீன் பண்ண முடியல, ஏதாவது சின்ன ரிப்பேர்னால் அதை உங்களால் பார்த்துக்க முடியல, எதுக்கு எடுத்தாலும் கடையில் தான் திரும்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னா டேபிள் ஃபேன் வாங்குறதே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைனா டவர் ஃபேனில் கம்பெனி ப்ராடக்ட்டாக வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.